வெல்கம் டு Western Ghats. இன்னைக்கு வந்து எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்க்க போற vlog வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் டு Chikmagalur வரைக்கும் ஒரு பைக் ரைட் போறோம். Don't say, don't look back, she anticipates. No chance if you become prey. Two stars in the darkest night, her crystallized fascinate. Her movements, she feels your heartbeat and animal fear. Her beauty is unreal, just be feet out of here. If you wanna stay alive, if you don't wanna be her. இதே வந்து ஒரு vlog-ஆ பண்றேன். நீங்க வந்து எல்லாரும் ஒரு புதுசா ஒரு விஷயம் நோட் பண்ணிருப்பீங்க. இங்க இருக்க மைக்கு இப்போ வந்து இந்த மைக் வந்து புதுசாக வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன சொல்லியிருந்தீங்கன்னா கொஞ்சம் மைக்கு மட்டும் கொஞ்சம் மாற்றுங்க, ஆடியோ குவாலிட்டி மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் இருக்குது அப்படின்னாங்க. நான் இப்போ வந்துட்டு இந்த பிஸியான ஒரு பெங்களூரில் இருக்க ஒரு பிஸியான ரோட்டில் நின்று தான் வந்து இந்த vlog பண்ணிக்கிட்டு இருக்கேன். பின்னாடி தெரியுதா? இந்த ஒரு இதில் வந்து வாய்ஸ் வந்து எவ்வளோ கிளியராக கேட்குதுன்னு வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மைக் அப்கிரேடு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பைக் எடுத்து ஒரு 100+ கிலோமீட்டர் வந்து கிராஸ் பண்ணிட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னை மரம். அந்த ஏரியா ஃபுல்லாக பயங்கரமான தென்னை மரமும் பயங்கர தென்னந்தோப்பாக இருந்துச்சு. அங்கே இறங்கி ஒரு இளநீ குடிச்சிட்டு அப்படியே மறுபடியும் ரைடை கண்டினியூ பண்ணிட்டோம். வந்துட்டு எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிக்மங்களூருக்கு ஒரு 25 கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடி ரீச் ஆனோன்னா இங்கே ஒரு பின்னாடி கடை பார்த்தோம், பிரியாணி கார்னர் அப்படின்னு. சரிங்க அப்படியே லஞ்ச் முடிச்சுட்டு அப்படியே போகலாம் அப்படின்ட்டு. So graceful, wildcat in the jungle with dangerous claws. Movement she anticipates, a sight is set on her prey. Like stars in the darkest night, crystallized, fascinate. If you wanna stay alive, if you don't wanna be her prey, don't stand in her way. Run, run, run away. Crystallized, பைக் ரைடு, சிக்மங்களூர் பைக் ரைடு. சிக்மங்களூர் பைக் ரைடா? டிராஃபிக் ரைடா இருந்துச்சு. கரெக்டாக சொல்ல போனால் பெங்களூர் சிட்டி தாண்டருக்கு 1.5 hours, ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் தான். 15 கிலோமீட்டர்ஸ் 1.5 hours கிராஸ் பண்ணிட்டோம். ஆனால் அதை தாண்டிக்கப்புறம் ஹைவேல பார்த்தீங்கன்னா பர் ஹவர் வந்து 70 to 80 கிலோமீட்டர் பாஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் இல்லை சிட்டியோட ஒரு ஹைலைட்டாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயமே முக்கியமாக. நன்றி இன்டர்வியூ பைக்கு நன்றி. அப்புறம் சொல்லுங்க சதீஷ், சிக்மங்களூர் பைக் ரைடில் எப்படி இருந்துச்சு? நாசமாக இருந்தது. நாசமாக இருந்துச்சா? நாசமாக இருந்தது. எதுக்கு நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா குப்பி? இல்லை ஃபர்ஸ்ட் டைம் டூர் சிக்கன் சாப்பிட்றோம் சாப்பிட்றோம். சரி சொல்லுது எப்படி இருந்துச்சு பைக் ரைட்லாம்? சிக்கன் சாப்பிட்றோம் அப்புறம் பைக் ரைட் இதை ஃபுட்டேஜில் கட் பண்ணுங்க. மக்கள் இங்கே வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம், அல்ஃபாமும் பிரியாணி வச்சு ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு பார்த்து எப்படி வச்சுருக்கோம். சாப்பிட்டு பார்த்தா இருக்கும் அது ஜாலியாக. மதுரை வீரன் தானே போதா பசங்களா சிக்கனை சாப்பிடுவோம்னா நம்ம செட் பண்ணிடலாம். பாசத்துக்கு ஓட்டாமல் ஃபஸ்ட்டு ஓட்டும் நம்மளோட சாப்பாடு கொட்டுறேன் கண்டென்ட். நீ சாப்பிடுங்க. இதுதான் நம்ம ரூம். ஹாய் சொல்லுங்க. ரூம்குள்ளே வந்து செக்இன் ஆகிட்டு அவர் வந்து சிக்மங்களூருக்குள்ளேயே வந்து மெயின்லேயே வந்து எம்ஜி பார்க்குன்னு வந்து ஒரு பார்க் இருந்துச்சு. சரி இந்த பார்க்கை போய் ஃபுல்லாக பார்க்கலான்னு சொல்லி பார்க்குக்கு வந்துட்டோம். இந்த எம்ஜி பார்க்கில் வந்து என்ன ஆச்சுன்னா உள்ளே வந்தோம் நம்மளை பார்த்துட்டு அவங்க வந்து ஹிந்தியில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி டிக்கெட் எவ்வளோ அப்படின்னாங்களா. அது கடைசியில் ஐயோ இல்லைங்க ஹிந்திலாம் தெரியாது, கன்னடா பேசுங்க இல்லை தமிழ் அப்படின்னா. அப்புறம் வந்து அவங்களுக்கு கன்னடாவில் பேசி நம்ம டிக்கெட் வாங்கியாச்சு. இங்கே இந்த பார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் ரைடும் இருக்குது. அப்படியே மேலே போய் அந்த ட்ரெயின் ரைடு அவைலபிள் இருந்தால் அதுலேயும் போய் நம்ம vlog கவர் பண்ணலாம். ஜி ஃபியூ வேர்ட்ஸ் அபவுட் பார்க். என்னென்னா பார்க் மெயினாக என்ன நம்ம ஊர் மாதிரி இல்லாமல் எல்லாம் எதையும் வெட்டாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பார்க்குன்னா நம்ம ஊரில் எல்லாரும் எதிர்பார்க்குறது ஒரு விஷயம் என்னென்னா நிறைய பூச்செடி இருக்கும், அது இருக்குது இது இருக்கும்.
இங்கே பார்க்குங்கிறது பூச்செடி இல்லை, இது ஃபுல்லாக பழைய மரங்கள் தான் இருக்குது. ஒவ்வொரு மரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 25-30 வருஷம் பழக்கம் இருக்கிற மரங்கள். ஆக்சுவலாக இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. வந்து இப்போதான் ட்ரெயின் வந்துச்சு, அதுக்குள்ள டக்கு டக்கு டக்குன்னு ஃபுல் ஆகிட்டாச்சு. ட்ரெயினில் போன மாதிரி எப்பயாச்சும் தாண்டி பிடிச்சிடலாம். குட்டி ட்ரெயின் ரைடு இது வந்து கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த ட்ரெயின் ரைட்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய எக்ஸைட்டடாக இல்லாட்டியும் ஒரு கிட்ஸோட வந்தீங்கன்னா ஃபேமிலியோட நாங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கான ஒரு சின்ன டாய் ட்ரெயின் நல்லா இருந்துச்சு இந்த ரைடு. அப்புறம் அந்த ட்ரெயின் ரைடெலாம் முடிச்சு ஒரு 7:30 8 o'clock வந்து நாங்கள் அப்படியே இந்த பார்க்கில் இருந்து அப்படியே கிளம்பிட்டோம். சிக்மங்களூரில் வந்துட்டு அப்படியே சும்மா அந்த ரோட் சைடில் வந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு கடை பார்த்தோம். எனக்கு தெரியுதா, எம்என் ஜூஸ் அண்ட் லான்ச்னு வேற மாதிரி இருக்குது கடை. போயிட்டு உள்ள 2-3 ஜூஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்தோம். எல்லாமே டாப் நாச்சாக இருக்குது. இங்கே கொடுக்குற சர்விங்ஸு உள்ள ஆம்பியன்ஸ் எல்லாமே பட்டாசாக டாப் நாச்சாக இருக்குது. நான் உள்ள எப்படி இருக்குன்னு காட்டுற பாருங்க கடை. இங்கே வந்து ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஜிலேபி ஷாப் பார்த்தோம். வேற மாதிரி இருக்குது, வேற மாதிரி இந்த ஜிலேபி ஆக்சுவலாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே இருக்க ஒரு காஃபி காட்டில் வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்படியே இது பண்ணிருக்கும் போது தான் ஒரு பெரிய குண்டத்துக்கு போட்டாங்க. அங்கே வந்து பாபா புட்டங்கிற ஒரு ஏரியாவில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கனால எந்த டூரிஸ்ட்டுமே அலோ இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்குன்னு சொல்லிட்டு அந்த இது போலீஸ்காரன் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு போனாங்க. எனக்கு அப்படியே ஹார்ட் ப்ரோக் ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணுறதே தெரில. அப்புறம் ஆல்மோஸ்ட் லேட் நைட் ஆயிடுச்சு. 9 o'clock மேலே ஆனனால நாங்கள் அப்படியே நாங்கள் போட்ட ரூமில் போய் ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் வந்து எந்திரிச்சு வந்து சிக்மங்களூரில் பார்த்தா ரோடே அனாதையாக இருக்குது. அப்படியே யாருமே இல்லை, டூரிஸ்ட் யாருமே இல்லை. அந்த நேற்று அனௌன்ஸ் பண்ணனால வந்த டூரிஸ்ட் எல்லாமே கிளம்பிட்டாங்க. ரோட்லாம் செம பிளாக்கு. அப்புறம் வந்து அங்கே இருக்கவங்கள்ட்ட பேசி டிஸ்கஸ் பண்ணி அப்புறம் ஆல்டர்னேட் ஒரு ரூட்டில் வந்து கெம்மன்குண்டி அந்த காஃபி சிட்டிங்கிற ஸ்பாட்டுக்கெலாம் போகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ஒரு ப்ரீ ஷெடியூல் பண்ணி பிளான்லாம் மாற்றி அப்புறம் வந்து நாங்கள் சிக்மங்களூர் எப்படி போனோங்கிறத வந்துட்டு உங்களுக்கு வந்து செகண்ட் vlogல வரும். ஸ்டே டியூன் மக்களே. தெரியுறாங்களா, அங்கே இருந்து அப்படியே நடந்து ஒரு 40 minutes ஒரு ட்ரெக்கிங் மாதிரி வந்து ஃபைனலாக வந்து ஹில் ஸ்டாப் வந்துட்டோம். செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது.